मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः, दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். ஸ்ரீ மகாலட்சுமி சந்தான स्वामीनाथ दयानिधे, श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे, श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे, भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे, भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात् जगद्गुरु महाप्रभो, कामकोटि मटेशाय भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात्
जगद्गुरु महाप्रभो कामकोटिमटेशाय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु।
हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर श्रुति स्मृति பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातः स्मरामि भवदीयमुखारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि
கராவலம்பம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோஹர குங்குமாக்தம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோஹர குங்குமாக்தம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வா வனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வா வனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா ப்ராதஸ்மராமி யதி புங்கவதேனு கம்பாம்
காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி யதி புங்கவ தேனு கம்பாம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். Shiva Shambho, Hara Hara Shambho, Shiva Shiva Shambho.
பெரியவா சரணம். பெரியவா வானொலி நேயர்களுக்காக இந்த கொரோனாங்கிற ஒரு கொடிய நோய் உலகை விட்டு போய் எல்லோரும் ஆரோக்கியமா சௌக்கியமா வாழறதுக்காக ஜெகத்குரு சங்கராச்சாரியர் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி பாலபெரியவா இந்திராக்ஷி சிவகவச்சம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தை பாராயணம் பண்ண சொல்லியிருக்கா. அதனால குரு ஆணைப்படி இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகத்தை பெங்களூர் பசவங்குடி ஸ்ரீ சத்குரு வேத பாடசாலை அத்தியாபகர் பிரம்மஸ்ரீ டாக்டர் சீனிவாச சர்மா அவர்கள் தங்களோட மாணவர்களோட சொல்றத இப்ப பெரியவா வானொலியில ஒலிபரப்பப்படுறது. இத கேட்டாலே இது ஒலிக்கிற இடத்திலேருந்தே வியாதி முதலான சகல கஷ்டங்களும் போகும் அப்படின்னு மகாபெரிவாளும் சொல்லியிருக்கா, காஞ்சி ஆச்சாரியாலும் ஆன பண்ணியிருக்கா. அதுபடி உங்களுக்கு இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகம் வழங்கப்படுறது. பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். மகாகணபதயே நமஹ. வாக்தேவ்யை நமஹ. மாத்ருப்யோ நமஹ. பித்ருப்யோ நமஹ. ஆச்சார்யேப்யோ நமஹ. அதிதி தேவதாப்யோ நமஹ. ஸ்ரீ சத்குரு பரப்ரஹ்ம தேவதாப்யோ நமஹ. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததன்னமஹ. நம ப்ரக்ருத்யை பத்ராயை நியதாஃ ப்ரணதாஸ்மதாம். ஓம் ஸ்ரீ ஜகதம்பாயை நமஹ. அத இந்திராக்ஷி ஸ்தோத்ரம். ஓம் அஸ்ய ஸ்ரீ இந்திராக்ஷி ஸ்தோத்ர மஹாமந்திரஸ்ய ஷசி புரந்தர ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ இந்திராக்ஷி தேவத மஹாலக்ஷ்மீர் பீஜம் புவனேஸ்வரி சக்திஹ மாஹேஸ்வரி கீலகம் ஸ்ரீ இந்திராக்ஷி தேவி பிரசாத சித்யர்த்தே ஜபே விநியோகஹ. ஓம் அத கரண்யாசாங்கன்யாசஹ. ஓம் இந்திராக்ஷீம் அங்குஷ்டாப்யாம் நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் தர்ஜனீப்யாம் நமஹ. ஓம் மாஹேஸ்வரீம் மத்யமாப்யாம் நமஹ. ஓம் அம்புஜாக்ஷீம் அநாமிகாப்யாம் நமஹ. ஓம் காத்யாயனீம் கனிஷ்டிகாப்யாம் நமஹ. ஓம் கௌமாரீம் கரதலகரபிருஷ்டாப்யாம் நமஹ. ஓம் இந்திராக்ஷீம் ஹ்ருதயாய நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் சிரசே ஸ்வாஹா. ஓம் மாஹேஸ்வரீம் சிகாயை வஷட். ஓம் அம்புஜாக்ஷீம் கவசாயஹும். ஓம் காத்யாயனீம் நேத்ரத்ரயாய வௌஷட். ஓம் கௌமாரீம் அஸ்த்ராய ஃபட். பூர்புவஸ்ஸுவரோமிதி திக்பந்தஹ. தியானம். ஓம்
नेत्राणां दशभिश्शतैः परिवृता मत्युग्रचर्मांबराम् हेमाभां महतीं विलंबितशिखा मामुक्तकेशान्विताम् घण्टापण्डितपादपद्मयुगळान् नागेन्द्रकुम्भस्तनीम् इन्द्राक्षीं परिचिन्तयामि सततम् प्रत्यक्षसिद्धिप्रदाम् इन्द्राक्षीं द्विभुजां देवीं पीतवस्त्रद्वयान्विताम् वामहस्ते वज्रधरान् दक्षिणेन वरप्रदाम् इन्द्राक्षीं नौमि युवतीं नानालङ्कारभूषिताम् प्रसन्नपदनां भोजाबप्सरो गणसेविताम् ॐ अथ इन्द्राक्षीस्तोत्रप्रारम्भः इन्द्र उवाच ॐ इन्द्राक्षी पूर्वतः पातु पात्वाग्नेयान्तथेश्वरी कौमारी दक्षिणे पातु नैरृत्यां पातु पार्वती वाराही पश्चिमे पातु वायव्ये नारसिंह्यपि उदीच्यां कालरात्रिर्मामीशान्यां सर्वशक्तयः भैरव्योर्ध्वं सदा पातु पात्वधो वैष्णवी तथा एवं दश दिशो रक्षेत् सर्वांगं भुवनेश्वरी इन्द्राक्षी नाम सा देवी दैवतैः समुदाहृता गौरीशाकम्भरी देवी दुर्गानां नीतिविश्रुता कात्यायनी महादेवी चण्डघण्टा महातपाः सावित्री सा च गायत्री ब्रह्माणी ब्रह्मवादिनी नारायणी भद्रकाली रुद्राणी कृष्णपिंगला अग्निज्वाला रौद्रमुखी कालरात्री तपस्विनी मेघस्वना सहस्राक्षी विकटांगी जडोदरी महोदरी मुक्तकेशी घोररूपा महाबला अजिता भद्रदानन्तारोगहर्त्री शिवप्रिया शिवदूती कराली च शक्तिश्च परमेश्वरी आर्यादाक्षायणी चैव गिरिजा मेनकात्मजा महिषासुरसंहारी चामुण्डा सप्तमातृका सर्वरोगप्रशमनी नारायणी नमोऽस्तु ते इन्द्राणी चेन्द्ररूपा च इन्द्रशक्तिः परायणी वाराही नारसिंही च भीमा भैरवनादिनी सदा सम्मोहिनी देवी सुंदरी भुवनेश्वरी एकाक्षरी महामायी एकांगी एकनायकी कोमलश्यामलारूपी कोटिसूर्य प्रकाशिनी श्रुतिस्मृतिर्धृतिर्मेधा विद्यालक्ष्मी सरस्वती अनंता विजया पर्णा मानस्तोका पराजिता भवानी पार्वती दुर्गा हैमवत्यंबिका जया शिवा भवानी रुद्राणी शंकरार्धशरीरिणी ऐरावत गजारूढा वज्रहस्ता धनुर्धरा ऐन्द्री देवी सदा कालं शान्तिमाशु करोतु मे एतैर्नामपदैर्दिव्यैस्तुता शक्रेण धीमता आयुरारोग्यमैश्वर्यमपमृत्युभयापहम् क्षयापस्मारकुष्ठादितापज्वरनिवारणम् शीतज्वरनिवारणमुष्णज्वरनिवारणम् सन्निज्वरनिवारणम् सर्वज्वरनिवारणम्
சர்வரோக நிவாரணம் சர்வசத்ரு நிவாரணம் மகாபய நிவாரணம் மனக்லேஷ நிவாரணம் சதமாவர்த்தயேத்யஸ்து முச்யதே வியாதி பந்தநாத் ஆவர்த்தயன் சஹஸ்ரம் து லபதே வாஞ்சிதம் ஃபலம் ஏதத் ஸ்தோத்ரம் ஜபேன்நித்யம் சர்வ வியாதி விநாசனம் ரடே ராஜபயே சோரே சர்வத்ர விஜயீ பவேத் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே ஷரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே த்ரிபாத் பஸ்ம ப்ரஹரணஸ் த்ரிஷிரா ரக்தலோசனஹ சமே ப்ரீத சுகம் தத்யாத் சர்வாமய பதிர்ஜ்வரஹ ஜ்வரஞ்ச ஜ்வரசாரஞ்ச ஜ்வராதி சாரமேவ ச சந்நிபாத ஜ்வரஞ்சைவ சீதோஷ்ண ஜ்வரமேவ ச கௌபேரந்தே முகம் ரௌத்ரம் நந்தி மன்னந்தி மாவஹ ஜ்வரம் மிருத்யுபயம் கோரம் ஜ்வரம் நாஷயமே ஜ்வர ஓம் பஸ்மாயுதாய வித்மஹே ரக்தநேத்ராய தீமஹி தன்னோ ஜ்வரஹர பிரசோதயாத் ஓம் ஜ்வரராஜாய வித்மஹே த்ரிஷிரஸ்காய தீமஹி தன்னஸ்த்ரிபாத் பிரசோதயாத் மிருத்யோஸ்துல்யம் த்ரிலோகீம் க்ரஸிது மதிரஸான் நிஸ்ருதாஃ கிம் நு ஜிஹ்வாஃ கிம் வா க்ருஷ்ணாங்க்ரி பத்மத்யுதிபிரருணித விஷ்ணுபத்யாஃ பதவ்யஃ ப்ராப்தாஃ சந்த்யாஸ்மராரே ஸ்வயமுத நுதிபிஸ்திஸ்ரயித்யூஹ்யமானாஃ திவ்யைர்தேவ்யாஸ்த்ரிஷூலக்ஷத மஹிஷஜுஷோ ரக்தாரா ஜயந்தி மாதர்மே மதுகைடபக்னி மஹிஷ பிராணாபஹாரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோசன வதே ஹே சண்டமுண்டார்தினி நிஷேஷீகிருத ரக்த பீஜ தனுஜே நித்யே நிஷும்பாபஹே சும்பத்வம்சினி சம்ஹராஷு துரிதன் துர்க்கே நமஸ்தேம்பிகே அஷ்டௌ புஜாங்கீம் மஹிஷஸ்ய மர்த்தினீம் சஷங்க சக்ராம்ஷரஷூலதாரிணீம் தாம் திவ்ய யோகீம் சகஜாத வேதசீம் துர்க்காம் சதாஹம் சரணம் ப்ரபத்யே மஹிஷமஸ்தக நிருத்ய விநோதன ஸ்புடரணன் மணி நூபுர மேகலா ஜனன ரக்ஷண மோக்ஷ விதாயினி ஜயது சும்பனி சும்பனிஷூதினி ப்ரஹ்மாணி கமலேந்து சௌம்ய வதன மாஹேஸ்வரி லீலயா கௌமாரீ ரிபுதர்ப்பணாசனகரி சக்ராயுதா வைஷ்ணவீ வாராஹி கனகோர கர்கர முகே தம்ஷ்ட்ரீ சக்ராயுதா சாமுண்டா கணநாத ருத்ர சகிதா ரக்ஷந்து மாம் மாதரஹ உத்தௌ மதுகைடபௌ மஹிஷாசுரந்து நிகத்யதம் தூம்ரலோச்சன சண்ட முண்டக ரக்த பீஜ முகாஞ்ச தான் துஷ்ட சும்ப நிஷும்ப மர்த்தினி நந்தி தாமர வந்திதே விஷ்டபத்ரய புஷ்டிகாரிணி பத்ரகாளி நமோஸ்துதே லக்ஷ்மி பிரதான சமகே நவ வித்ருமாபாம் வித்யா பிரதான சமகே ஷரதிந்து சுப்ராம் வித்வேஷி வர்க விஜயே பிதமால நிலாம் தேவீம் த்ரிலோக ஜனனீம் ஷரணம் ப்ரபத்யே ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே சர்வ சித்யை ச தீமஹி தன்னோ தேவி பிரசோதயாத்
ॐ श्रीं मम महादेव्यै नमः इतीन्द्राक्षी स्तोत्रम् ॐ इन्द्राणी मासु नारिषु सुभगा महमश्रवम् नह्यस्य अपरञ्च न जरसा वरते पतिर्विश्वस्मादिन्द्र उत्तरः ॐ इन्द्राणी मासु नारिषु सुपत्नी महमश्रवम् नह्यस्य अपरञ्च न जरसा वरते पतिः ॐ श्री इन्द्राक्षी परमेश्वर्यै नमः ॐ शान्ति शान्ति शान्तिः हरिः ॐ ॐ श्रीगुरुभ्यो नमः हरिः ॐ महागणपतये नमः वाग्देव्यै नमः मातृभ्यो नमः पितृभ्यो नमः आचार्येभ्यो नमः अतिथिदेवताभ्यो नमः श्रीसद्गुरुपरब्रह्मदेवताभ्यो नमः ॐ अथ श्रीस्कान्दपुराणे ब्रह्मोत्तरखण्डस्थम् श्रीशिवकवचस्तोत्रम् ॐ वागर्थविपसम्पृक्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे पार्वती परमेश्वरौ माता च पार्वती देवी पिता देवो महेश्वरः बान्धवाः शिवभक्ताश्च स्वदेशो भुवनत्रयम् मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः ॐ श्रीसाम्ब सदाशिव परब्रह्मदेवताभ्यो नमः अस्य श्रीशिवकवचस्तोत्रमहामन्त्रस्य ऋषभयोगीश्वरऋषिः अनुष्टुप् छन्दः श्रीसाम्ब सदाशिवो देवता ह्रां बीजम् ह्रीं शक्तिः ह्रूं कीलकम् श्रीसाम्ब सदाशिवप्रीत्यर्थे शिवकवचस्तोत्र जपे विनियोगः अथ करन्यासः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने अङ्गुष्ठाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ नं ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने तर्जनीभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ मं ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने मध्यमाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने अनामिकाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ वां ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने कनिष्ठिकाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने करतलकरपृष्ठाभ्यां नमः अथाङ्गन्यासः
ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने हृदयाय नमः। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं नम ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने शिरसे स्वाहा। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं मम ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने शिखायै वषट्। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने कवचाय हुं। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं वां ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने नेत्रत्रयाय वौषट्। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने अस्त्राय फट्। भूर्भुवस्सुवरोमिति दिग्बन्धः ध्यानम् वज्रदंष्ट्रं त्रिनयनं कालकण्ठमरिन्दमम् सहस्रकरमत्युग्रं वन्दे शम्भुमुमापतिम्। अथापरं सर्वपुराणगुह्यं निःशेषपापौघहरं पवित्रम् जयप्रदं सर्वविपद्विमोचनं वक्ष्यामिशैवं कवचं हितायते। ऋषभयोगीश्वर उवाच नमस्कृत्वा महादेवं विश्वव्यापिनमीश्वरं वक्ष्ये शिवमयं वर्म सर्वरक्षाकरं नृणां। शुचौ देशे समासीनो यथाबत्कल्पितासनः जितेन्द्रियो जितप्राणश्चिन्तये क्षिपमव्ययम्। हृत्पुण्डरीकान्तरसन्निविष्टं स्वतेजसा व्याप्तनभोऽवकाशम् अतीन्द्रियं सूक्ष्ममनन्तमाद्यं ध्यायेत्परानन्दमयं महेशम्। ध्यानावधूता अखिलकर्मबन्धश्चिरञ्चिदानन्दनिमग्नचेताः षडक्षरन्याससमाहितात्मा शैवेन कुर्यात् कवचेन रक्षा। अथ कवचस्तोत्रम्। ॐ मां पातु देवोऽखिलदेवतात्मा संसारकूपे पतितङ्गभीरे तन्नाम दिव्यं वरमन्त्रमूलं धुनोतु मे सर्वघं हृदि स्थम्। सर्वत्र मां रक्षतु विश्वमूर्तिर्ज्योतिर्मयानन्द घनश्चिदात्मा अणोरणीयानुरुशक्तिरेकः स ईश्वरः पातु भयादशेषात्। यो भूस्वरूपेण बिभर्ति विश्वं पायात् स भूमेर्गिरिशोष्टमूर्तिः। योपां स्वरूपेण नृणां करोति सञ्जीवनं सोऽवतु मान् जलेभ्यः। कल्पावसाने भुवनानि दग्ध्वा सर्वाणि यो नृत्यति भूरिलीलः सकालरुद्रोऽवतु मान्दवाग्नेर्वात्यादि भीतेरखिलाश्च तापात्। प्रदीप्तविद्युत्कनकावभासो विद्यावराभीतिकुठारपाणिः चतुर्मुखस्तत्पुरुषस्त्रिणे त्रः प्राच्यां स्थितो रक्षतु मामजस्रम्।
कुठार वेदांकुश पाश शूलः कपाल मालाक्ष गुणांदधानः चतुर्मुखो नील रुचिस्त्रिनेत्रः पायादघोरो दिशि दक्षिणास्याम् कुन्देन्दुशङ्खस्फटिकावभासो वेदाक्षमालावरदाभयाङ्कः त्र्यक्षश्चतुर्वक्त्र उरुप्रभावः सद्योऽधिजातोऽवतु मां प्रतीच्याम् वराक्षमालाभयटङ्क हस्तः सरोजकिञ्जल्कसमानवर्णः त्रिलोचनश्चारुचतुर्मुखो मां पाया दुदीच्याम् दिशि वामदेवः वेदाभयेष्टाङ्कुशटङ्कपाशः कपाल ढक्काक्षकशूलपाणिः सितद्युतिः पञ्चमुखो बतान्मा मीशान ऊर्ध्वम् परमप्रकाशः मूर्धानमव्यान् मम चन्द्र मौळिर्भालम् ममाव्यादथ भालनेत्रः नेत्रे ममाव्याद्भगनेत्रहारि नासां सदा रक्षतु विश्वनाथः पायाच्छ्रुति मे श्रुतिगीतकीर्तिः कपोलमव्या सततं कपाली वक्त्रं सदा रक्षतु पञ्चवक्त्रो जिह्वां सदा रक्षतु वेदजिह्वः कण्ठं गिरीशोभतु नीलकण्ठः पाणिद्वयं पातु पिनाकपाणिः स्कन्धौ ऋषस्कन्धगतिश्च सोऽव्यात् पार्श्व द्वयं पातु सुरासुरेशः दोर्मूलमव्यान्मम धर्मबाहुर्वक्षस्थलं दक्षमखान्तको व्यात् ममोदरं पातु गिरीन्द्रधन्वा मध्यं ममाव्यान्मदनान्तकारी हेरम्बतातो मम पातु नाभिं पायात् कटिं धूर्जटिरीश्वरो मे स्मरारिरव्यान्मम गुह्यदेशं पृष्ठं सदा रक्षतु शूलपाणिः ऊरुद्वयं पातु कुबेरमित्रो जानुद्वयं मे जगदीश्वरो व्यात् जङ्घायुगं पुङ्गवकेतुरव्यात्पादौ ममाव्यात्सुरवन्द्यपादः महेश्वरः पातु दिनादिया मे मां मध्यया मेवतु वामदेवः त्रिलोचनः पातु तृतीयया मे वृषध्वजः पातु दिनान्त्यया मे पायान्निषादौ शशिशेखरो मां गङ्गाधरो रक्षतु मान्निशीथे गौरीपतिः पातु निशावसाने मृत्युञ्जयो रक्षतु सर्वकालम् अन्तःस्थितं रक्षतु शङ्करो मां स्थाणुः सदा पातु बहिःस्थितं माम् तदन्तरे पातु पतिः पशूनां सदाशिवो रक्षतु मां समन्तात् तिष्ठन्तमव्याद्भुवनैकनाथः पाया ध्वरजन्तं प्रमथाधिनाथः वेदान्तवेद्योऽवतु मान्निषण्णं मामव्ययः पातु शिवशयानम् मार्गेषु मां रक्षतु नीलकण्ठः शैलादिदुर्गेषु पुरत्रयारिः अरण्यवासादिमहाप्रवासे पायान्मृगव्याधौदारशक्तिः कल्पान्तकालोऽग्रपटुप्रकोपस्फुटाट्टहासोच्चलिताण्ड
कोशः घोरारिसेनार्णवदुर्निवार महाभयाद्रक्षतु वीरभद्रः पत्यश्वमातङ्ग घटावरूथः सहस्रलक्षायुत कोटिभीषणम् अक्षौहिणीनां शतमाततायिनां छिन्द्यान् मृडो घोरकुठारधारय निहन्तु दस्यून् प्रलयानलार्चिर्ज्वलत्रिशूलं त्रिपुरान्तकस्य शार्दूलसिंहर्क्षवृकादिहिंस्रान् सन्त्रासयत्वेषधनुः पिनाकः दुःस्वप्नदुःशकुनदुर्गतिदौर्मनस्य दुर्भिक्षदुर्व्यसन दुःसह दुर्यशांसि उत्पाततापविषभीतिमसद्ग्रहार्तिं व्याधींश्च नाशयतु मे जगतामधीशः ॐ अथ सहस्राक्षरमन्त्रः ॐ नमो भगवते सदाशिवाय सकलतत्त्वात्मकाय सकलतत्त्वविदूराय सकललोकैककर्त्रे सकललोकैकभर्त्रे सकललोकैकसंहर्त्रे सकललोकैकगुरवे सकललोकैकसाक्षिणे सकलनिगमगुह्याय सकलवरप्रदाय सकलदुरितार्तिभञ्जनाय सकलजगदभयङ्कराय सकललोकैकशङ्कराय शशाङ्कशेखराय शाश्वतनिजाभासाय निर्गुणाय निरुपमाय निरूपाय निराभासाय निरामयाय निष्प्रपञ्चाय निष्कलङ्काय निर्द्वन्द्वाय निस्सङ्गाय निर्मलाय निर्गमाय नित्यरूपविभवाय निरुपमविभवाय निराधाराय नित्यशुद्धबुद्धपरिपूर्णसच्चिदानन्दाद्वयाय परमशान्तप्रकाशाय तेजोरूपाय जय जय महारुद्रमहारौद्र भद्रावतार दुःखदावदारुण महाभैरवकालभैरव कल्पान्तभैरवकपालमालाधर खट्वाङ्गखड्ग चर्मपाशाङ्कुशढमरुशूल चापबाणगदाशक्ति भिण्डिपालतोमरमुसलमुद्गर पट्टशपरशू परिघभुषण्डेशतघ्नि चक्राद्यायुधभीषणकर सहस्रमुखदंष्ट्राकरालवदन विकटाट्टहास विस्फाटित ब्रह्माण्डमण्डल नागेन्द्रकुण्डल नागेन्द्रहार नागेन्द्रवलय नागेन्द्रचर्मधर मृत्युञ्जय त्र्यम्बकत्रिपुरान्तक गङ्गाधर विरूपाक्ष विश्वेश्वर विश्वरूप वृषभवाघन विषभूषण सर्पभूषण विश्वतो मुख सर्वतो मां रक्ष रक्ष ज्वल ज्वल प्रज्वल प्रज्वल महामृत्युभयमपमृत्युभयन्नाशय नाशय रोगभयमुत्सादयोत्सादय विषसर्पभयं शमय शमय चोरान् मारय मारय मम शत्रूनुच्चाटयो चाटय शूलेन विदारय विदारय कुठारेण भिन्धि भिन्धि खड्गेन छिन्धि छिन्धि खट्वाङ्गेन विपोथय विपोथय
मुसलेन निष्पेषय निष्पेषय बाणैः सन्ताडय सन्ताडय रक्षांसि भीषय भीषय भूतानि विद्रावय विद्रावय कूष्माण्डवेतालमारीगण ब्रह्मराक्षसान् सन्त्रासय सन्त्रासय ममाभयं कुरु कुरु वित्रस्तं मामाश्वासयाश्वासय नरकभयान्मामुद्धारयोद्धारय सञ्जीवय सञ्जीवय क्षुत्तृष्णार्तं मामाप्याययाप्यायय दुःखातुरं मामानन्दयानन्दय शिवकवचेन मामाच्छादयाच्छादय हर हर मृत्युञ्जय त्र्यम्बक सदाशिव नमस्ते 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 ॐ अथ फलश्रुतिः ऋषभयोगीश्वर उवाच इत्येतत्कवचं शैवं वरदं व्याहृतं मया सर्वबाधा प्रशमनं रहस्यं सर्वदेहिनां यः सदा धारयेन्मर्त्यश्चैवं कवचमुत्तमम् न तस्य जायते क्वापि भयं शम्भोरनुग्रहात् क्षीणायुर्मृत्युमापन्नो महारोगहतोऽपि वा सद्यः सुखमवाप्नोति दीर्घमायुश्च विन्दति सर्वदारिद्र्यशमनं सौमङ्गल्यविवर्धनम् यो धत्ते कवचं शैवं स देवैरपि पूज्यते महापातकसङ्घातैर्मुच्यते चोपपातकैः देहान्ते शिवमाप्नोति शिवर्मानुभावतः त्वमपि श्रद्धया वत्स शैवं कवचमुत्तमम् धारयस्व मया दत्तं सद्यः श्रेयो ह्यवाप्स्यसि सूत उवाच इत्युक्त्वा ऋषभो योगे तस्मै पार्थिवसूनवे ददौ शङ्खं महारावं खड्गं चारिनिषूदनम् पुनश्च भस्म सम्मन्त्र्य तदङ्गं सर्वतो स्पृशत् गजानां षट्सहस्रस्य द्विगुणं च बलं ददौ भस्मप्रभावात् सम्प्राप्त बलैश्वर्यधृतिस्मृतिः स राजपुत्रः शुशुभे शरदर्क इव श्रिया तमाह प्राञ्जलिं भूयः स योगी राजनन्दनम् एष खड्गो मया दत्तस्तपो मन्त्रानुभावतः शितधारमिमं खड्गं यस्मै दर्शयसि स्फुटम् स सद्यो म्रियते शत्रुः साक्षान् मृत्युरपि स्वयम् अस्य शङ्खस्य निर्ह्रादं ये शृण्वन्ति तवाहिताः ते मूर्च्छिताः पतिष्यन्ति न्यस्तशास्त्र विचेतनाः खड्गशङ्खाभिमौ दिव्यौ परसैन्यविनाशिनौ आत्मसैन्यस्य पक्षाणां शौर्यतेजोऽभिवर्धनौ एतयोश्च प्रभावेन शैवेन कवचेन च द्विषट्सहस्रनागानां बलेन महतापि च भस्मधारणसामर्थ्याच्छत्रुसैन्यं विजेष्यसि प्राप्त्य सिंहासनं पित्र्यङ्गोप्तासि पृथिवीमिमाम् इति भद्रायुषं सम्यगनु शास्य समातृकम् त
ताभ्याम संपूजित सोथ योगेश्वैरगतिर्ययौ इति श्री स्कांद पुराणे ब्रह्मोत्तरखंडस्थम् श्री शिवकवच स्तोत्रम् ओम वागर्थाभिब संप्रत्तौ वागर्थ प्रतिपत्तये जगतः पितरौ वंदे पार्वती परमेश्वरौ नमः सूर्याय चंद्राय मंगलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः मृत्युंजयाय रुद्राय नीलकंठाय शंभवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः ओम शांति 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 ओम नमो वर्मिणे च वरूथिने च नमो बिल्बिने च कवचिने च नमश्रुताय च श्रुत सेनाय च नमः शंभवे च मयोभवे च नमः शंकराय च मयस्कराय च नमः शिवाय च शिवतराय च ओम त्वंतुरीगा वशिनी वशासि सकृद्यत्वा मनसा गर्भ आशयते वशात्वं वशिनी गच्छ देवान् सत्याः सन्तु यजमानस्य कामाः समस्त सन्मंगलानि भवन्तु ओम शांति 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 श्री गुरुभ्यो नमः हरिः ओम तत्सत् सर्वं श्री कृष्णार्पणमस्तु பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகாபெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாம கீர்த்தனம். அவனுக்கு தந்தாவில அவனுக்கு படி அளக்கிறவன் பலமத உபபத்தேகே அப்படின்னு அதான் அவன் ஈஸ்வரத்தில் இருந்தா பலம்ங்கிறது கர்மஃபலம்ங்கிறது அவனிடத்துல இருந்தால் கிடைக்கணும் அப்படின்னு நான் ஒவ்வொரு மனசுலான செய்கிற காரியம் மனோவாக்காயங்கள்னு சரீரத்தினாலேயோ வார்த்தையினாலேயோ மனசினாலேயோ உள்ளூர் மனசினாலேயோ கூட சிலது நல்லது நினைக்கிறோம் சிலது கெட்டது நினைக்கிறோம் எல்லாத்தையும் ஒரு ஜாப்தா பண்ணி வச்சுட்டு ஜாப்தா புஸ்தகத்தில் எழுதுகிறாரோ மனசு எழுதி வச்சுக்கிறாரோ அவருக்கு எப்படியோ தெரியல சில பேர் ஞாபகத்திலேயே வச்சுடுவா புத்தகம் கூட வேண்டியது அவருக்கு நான் மனுஷாலேயே எப்படி இருக்கிறதுனால புத்தகத்தில் எழுத வேண்டிய முக்காலி புத்தகம் முக்காலி மணி செம்பர் புத்தகத்தில் இருந்து ஓனாத்தம் புத்தகத்தில் தானே எல்லாத்தையும் தெரிஞ்சுருக்கிற நோத்தம் இருக்கேன் அதாவது அவனை காலம் கட்டுக்காரனா இருக்கிறாங்க சாமி அதனால் என்ன ஒரு மனசுல எழுதி வச்சுருக்கலாம் அவர் அதனால் எத்தனை கோட்டி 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 பிராணிகள் இருந்தாலும் அவன் என்னென்ன காரியங்கள் மனசினாலேயோ சரீரத்தினாலேயோ வாக்கினாலேயோ பண்ணுறாலோ அவ்வளவு மனசில் எழுதி வச்சுட்டு அவர் பலத்தை கொடுக்குறார் அப்போ அவர் என்ன பக்தி பண்ணுவானே சரி இந்த ரெண்டு டோஷன் தான் இருக்கு கர்த்தா வந்தோம் இந்த பலத்தை கொடுக்குறது அப்படின்னு ரெண்டு டெஃபினேஷன் ஈஸ்வரனுக்கு ஒரு திருஷ்டிச்சு போட்டோம் அவர் காரியம் ரசிச்சா ரசிக்கார் நான் நான் என்ன அவர் ரசிக்கிறேன் சொல்ல முடியுமா என்ன நான் பக்தி பண்ணவன் தான் ரசிக்கிறார் பக்தி பண்ணாதவன் ரசிக்கிறேன்னு சொல்லுவா எல்லாரும் தான் ரசிக்கிறார் அதனால அதுக்காக ரசிக்க வேண்டியது மரம் வச்சான் அவன் தண்ணி ஊற்ற மாட்டான்ட்டு அவன் வேலை அதனால அதுக்கும் நான் ஒன்றும் பக்தி பண்ண வேண்டிய காரியம் இல்லை நாம் நல்லதோ கொள்ளாத பண்ணிடுவானா அது படியே வச்சிரும் அப்புறம் நான் கட்டுறது தான் பண்ணுவேன் நீ பாட்டு தான் அதுக்கு பலம் கொடுக்க கூடாதுன்னு லஞ்சத்துக்கு போடுவானுண்டா அதனால் லஞ்சம் கொடுக்குறது அதனால் அவனிடத்தில் போய் நம்ம பிரார்த்திக்க வேண்டிய விஷயம் இல்லை கர்மஃபலதாத்தா ஜெகத்தெல்லாம் சிருஷ்டிகர்த்தா இது ரெண்டும் ஈஸ்வரனுடைய லட்சணம் ஏன்னா நம்ம தேசத்திலேயே சில மதஸ்தால் வேதத்தை ஆசிரிச்சுட்டே இருக்கிறவர்கள சில மதஸ்தால் சாங்கியால்னு பழைய நாளில் சில பேர் இருந்திருக்கா அதே போல மீமாம்சகால்னு சில பேர் இருந்திருக்கா அதெல்லாம் ஆச்சாரியால் அந்த ரெண்டு மதமும் இருந்திருக்கு அந்த ரெண்டு மதத்துலேயும் ஈஸ்வரன் ஜெகத்துக்கு கர்த்தாவும் இல்லை ஜெகத்துக்கு ஈஸ்வரன் கர்த்தா இல்லைன்னு சாங்கிய மதம் மீமாம்சையுமே அதை பற்றி ஜெகத்து ஈஸ்வரன் கர்த்தான்னு சொல்லவும் இல்லை இப்போ ஈஸ்வரன் வந்து ஜெகத்து கர்த்தா இல்லைன்னு சாங்கிய மதத்தில் நல்லா கண்டனம் பண்ணியிருக்கா ஈஸ்வரன் ஜெகத்து கர்த்தாவே இல்லை அப்படின்னு தீர்மானமாக
வேற ஏதாவது கர்த்தா ஈஸ்வரன் கர்த்தா இல்லை அப்படின்ட்டு வேதத்தை அனுசரித்த மதத்திலேயே ஒரு சாங்கிய மதம்னு ஒரு மதத்துல அப்படி தீர்மானம் பண்ணிருக்கா. அதுல மாத்திரம் ஈஸ்வரனே கிடையாது, ஈஸ்வரன் ஜெகத்து கர்த்தாவும் இல்லை அப்படின்னு வேதத்துல சொன்ன மதத்திலேயே வேதத்தை அனுசரித்த மதத்திலேயே ஒரு மதத்துல அப்படி சொல்லிட்டு இருந்திருக்கா. வேதத்தை அனுசரிக்காம ஜெயின மதம் புத்த மதம் அந்த மதங்கள் எல்லாம் ஈஸ்வரன் ஒண்ணு ஜெகத்துக்கு கர்த்தான்னு சொல்றதுக்கு இல்ல, ஈஸ்வரன் ஒரு சாமான் இருக்கிறதா ஒண்ணும் அவசியம் இல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த ட்ரெண்ட்லாம் மதங்கள்லாம் போயிருக்கு. ஆனா வேதத்தை அங்கீகரிக்காத மதம் ரெண்டும், வேதத்தை அங்கீகரிக்கிற மதத்திலேயே சாங்கிய மதத்துல இந்த மாதிரி சுவாமி ஒண்ணும் ஜெகத்து காரணம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுல. அப்புறம் இந்த மீமாம்சைகள் கர்மானுஷ்டானம் தான் பிரதானம், வேதோத்த கர்மானுஷ்டானம் தான் பிரதானம்னு சொல்ற மதத்துல வந்து அவளும் பலம் வந்து சுவாமி கொடுக்கலன்னு அதை மாத்திரம் பலமா அவ ஆட்சேபிச்ச. ஜெகத்துக்கு ஈஸ்வரன் கர்த்தாவா இல்லையாங்கிறத பத்தி அதிகமான சண்டவல்ல, அதுக்கு சாங்கிய மதத்தால் ஜெகத்து கர்த்தா இல்லைன்னு தீர்மானம் பண்ணிட்டா. இந்த பலத்தை கொடுக்குறவர் தாத்தான்னு எல்லாரும் நான் சொல்லிட்டு இருக்கவேன் ஜெனரலா, பலம் ஜெகத்துக்கு சிருஷ்டிகர்த்தா ஜெகத்துக்கு பலத்தை கொடுக்குறவன், அதனால ரெண்டும் ஈஸ்வரனுடைய ஒரு டெஃபினேஷன் சொல்றேன். அந்த டெஃபினேஷன்ல முதல் டெஃபினேஷன் சாங்கியால் வந்து அது கர்த்தாவா இல்ல, ஈஸ்வரனா கேவலம் ஞானஸ்தருக்குன்னு சொல்றேன் நீங்க. காரியம்னா லோகம் கூட ஜடமா இருக்கு, இன்னும் கல் மண்ணு அது இருக்கு. அவர் ஞானஸ்தருக்கு இடத்துல வந்துதானே உலகம் ஞானமா இருக்கணும், ஞானமா இல்ல ஜடமா இருக்கு. இதெல்லாம் ஜடப்பொருள் வந்து ஞானப்பொருள்ல இருந்து வரவே வராது, ஜடப்பொருளுக்கு காரணம் ஒரு ஜடப்பொருளா தான் இருக்கணும். அதனால ஈஸ்வரன் இது கர்த்தான்னு சொல்ல முடியாதுன்னு ஒரு காரணத்துல அவ ஈஸ்வரன் ஜெகத்து கர்த்தா இல்லை இந்த டெஃபினேஷனையே சொல்லிட்டாவ. அதுக்கப்புறம் மீமாம்சைகள் மதத்தால் வந்து ஜெகத்துக்கு பலத்தை கொடுக்குறவர் நான் நல்லது இல்லாதவெல்லாம் சொல்றத மனசுல வச்சிருந்து அதுக்கு சந்தாபில் அதுக்கு பலத்தை கொடுத்துட்டே இருக்கிறவனுக்கு அப்பேர் கொடுக்கக்கூடிய ஈஸ்வரன் வேணும், அவர்தான் ஈஸ்வரன் அப்படி கொடுக்குறவர் தான் ஒரு ஈஸ்வரன். இல்லை சொன்னால் பலம் வந்து நமக்கு கிடைக்காது, நான் பண்றதெல்லாம் ஒருத்தன் துக்கம் அனுபவிக்கிறான் ஒருத்தன் சுகம் அனுபவிக்கிறான் மறு மறுதலாம் அனுபவிக்கிறான், இதுக்கெல்லாம் காரணமா ஒரு கட்ட காரியம் வேணும். இப்ப நம்ம சுகத்தை அனுபவிச்சோம்னா இப்ப ஒரு நல்ல காரியம் இருந்து பண்ணிருப்போம், அது இல்லாம இது வந்திருக்காது. இப்ப நான் ஒரு கட்ட காரியம் கஷ்டத்தை அனுபவிச்சோம்னா இது காரணமா இருக்க முடியாத ஒரு கட்ட காரியத்தை நம்ம பண்ணிதான் இருக்கோம், அதனால இல்லாம முடியாது. இவ்வளவு மனசுக்கு வாங்கிட்டு பலம் கொடுக்கணும் இதுதான் வேணும் அப்படிங்கறதெல்லாம் நாம் சொல்லிட்டு இல்லாமனா இதுக்கு பலம் சரியா நமக்கு வரவும் வராது அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படி ஒரு சர்வஜனாக ஒரு ஈஸ்வரன் சர்வசக்தி சம்பன்னனாகவும் சர்வஜனாகவும் இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது கிடையாது மீனாம்சையால் வந்து நான் காரியம் பண்ணா அந்த காரியமே பலத்தை கொடுத்துட்டு போறது. வேதத்து கர்மானுஷ்டானம் வேதத்துல சொன்ன கர்மானுஷ்டானங்கள் நல்லதா பொல்லாதோ பண்ணிடுவானா, பொல்லாது பண்ணிடுவானா, வேதத்துல பண்ணாதேன்னு சொன்னதை பண்ணிடுவானா, அது அதுவே கஷ்டப்படத்தை அது கொடுத்துட்டு போறது. வேதத்துல இது பண்ணு நல்லதா இருக்குன்னு சொன்னாருன்னா அதை பண்ணிடுவானா, அதுவே கர்மாவே பலத்தை கொடுத்துட்டு போறது அப்படின்ட்டு அவ மீனாம்சையால் அந்த பலமத உபத்தேகன்னு சுவாமி தான் ஜெகத்து கேட்ட நல்லது இல்லாததெல்லாம் கொடுக்குறார், நான் பண்ணதெல்லாம் கெட்டது கெட்டதெல்லாம் கணக்கு வைக்கின்ற அதுக்கு படி இழக்கிறாருன்னு சொன்னா, படி இழக்கிறவர் சுவாமி, படி இழக்கிற சுவாமி, படி இழக்கிறதுன்னு ஒரு சுவாமி கிடையாது, பண்ற காரியமே கொடுத்துட்டு போறது அப்படின்ட்டு மீமாம்சகர் ஒரு கர்மாவை கர்ம மீமாம்சகர் வேற வாழ்க்கை கர்மாவை அதையும் ஆச்சாரியால் கண்டனம் பண்ணி அதுவும் சரியானது இல்லப்பா அப்படின்னு வேதத்துல சொன்னதுதான், வேதத்துல வந்து ஈஸ்வரன் தான் பரதாத்தான்னு அவன் தான் என்ன நல்ல வழியில கொண்டு போனாலும் சரி கெட்ட வழியை கொண்டு போனாலும் சரி அவனுடைய பலத்தை அவன் தான் ஈஸ்வரன் தான் கொடுக்குறான்னு ஆச்சாரியால் வந்து இந்த சாங்கியாளுடைய மதத்தையும் மீனாம்சையாளுடைய மதத்தையும் நிறைய கைகளுக்கெல்லாம் சமாதானம் கொடுத்து வியாசாச்சாரியால் அதுக்கு முந்திருக்கின்ற சூத்திரத்துல இருக்கிறபடி கர்த்தா ஜெகத்து கர்த்தா ஈஸ்வரன் தான், ஜெகத்துக்கு பலதாதா ஈஸ்வரன் தான், ஈஸ்வரன் இல்லாமல் ஜெகத்து உண்டாகாது தானா உண்டாகாது, தானாவும் இந்த நாம் செய்கிற காரியங்கள்லாம் தானா பலத்தை கொடுக்கவும் முடியாது, ரெண்டும் ஜடம், ஜடமான வஸ்து ஒரு வஸ்து வந்து உண்ணாது அது பண்ணவே முடியாது. ஒரு சைதன்யம் இருந்தா தான் அந்த இதெல்லாம் அதனுடைய ஒரு சங்கல்பத்தை அனுசரிச்சு கையாலகனம் வேண்டாம் காலவகனம் வேண்டாம், ஒரு சங்கல்பம் இருந்தா தான் அந்த சங்கல்பத்துல இருந்து இந்த பிரபஞ்சம் எல்லாம் உண்டாகும் பலமும் கிடைக்கும் அப்படின்ட்டு இவன் இப்ப பண்றதெல்லாம் மனசுல வாங்கினது தான் பின்னால கொடுக்குற வரைக்கும் அவனுடைய ஒரு கணக்குல இதெல்லாம் எங்காகணும், அந்த இல்லாதனா இது பலம் கிடைக்காது அப்படின்னு பலதாக அர்த்தம். பலதாதாங்கிறது பலத்தை கொடுக்குறோங்கிறது உலகத்தெல்லாம் சிருஷ்டி பண்றோங்கிறது இந்த ரெண்டு காரியத்தினாலையும் ஈஸ்வரன் தெரிவிக்காருன்னுட்டு அவர் ரெண்டு பேர் அவர் ஆட்சேபிக்கிறவாலும் இருக்காங்கிறதுக்காக சொன்னேன். நம்ம வைதிக மதத்திலேயே இது ரெண்டையும் ஆட்சேபிக்கிறவா இருக்கா, ஆச்சாரியால் அவதாரம் பண்ண காலத்துல அதெல்லாம் இல்லப்பா பழையபடி வியாசாச்சாரியால் பூர்வத்தில் எப்படி சொன்னாலோ நம்மளுடைய வைதிகாலம் ஆதிகாலம் அப்படின்னு இருக்காலோ மத்தியில் இந்த ரெண்டு மதங்களும் அபிப்பிராயம் வந்து
பண்ணி ஆச்சாரியாலும் பௌத்த மதத்தை கண்டனம் பண்ணிட்டு தேசத்துல ஆச்சாரியாலனாலதான் பௌத்த மதம் தேசத்தை விட்டு போயிட்டு அப்படின்ட்டு லோகத்துல அதிகமா சொல்லிட்டு இருக்கான். பௌத்த மதத்தை பத்தி ஆச்சாரியால் கண்டனம் பண்ற அவளுடைய கிரந்தங்களை பார்த்தோம்னா பௌத்த மதத்தை பத்தி கண்டனம் பண்ற இடம் ரொம்ப சொல்பம், இங்கேயோ இருக்கும் இருக்காதோ சந்தேகம். இந்த சாங்கிய மதத்தை பத்தியும் மீமாம்சையாளுடைய மதத்தை பத்தியும் தான் நிறைய நம்ம வைகாலத்திலேயே வேதத்தை பிரமாணமாக தான் சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும், இந்த சாங்கியாலும் மீமாம்சையாளம். அந்த ரெண்டு மதங்களை தான் நிறைய விசாரிச்சு இப்படிதான் சொல்லப்பா இருப்பா, ஈஸ்வரன் தான் பலராத்தா, ஈஸ்வரன் தான் தேவக்கத்தா அப்படிங்கிறத ஆச்சாரியர் அதுக்கு ஸ்தாபனம் பண்றதுதான் முக்கால் வாசி பிரயத்தனம். அவள் கிரந்தங்களை முழுக்க ஈஸ்வரன் தான் பா லோகத்தெல்லாம் ரசிக்கிறான், ஈஸ்வரன் தான் பா லோகத்தெல்லாம் சிருஷ்டி பண்ணுவான் அப்படின்னு இந்த மத்தம் அவன் தான் நமக்கு சரணாகுது அப்படின்னு இதை சொல்றதுக்காகத்தான் ஆச்சாரியாளுடைய முக்கால் வாசியோட வாசியம் அது இங்கேயோ ஒரு அரைக்கால் வாசி இருக்குமோ இதுல இருந்து பௌத்த மதத்தை இந்திய மதத்தையும் கண்டனம் பண்ணிது. அப்படி கண்டனம் பண்ண முடியாத இடத்துலயும் சூத்திரத்திலேயே கொஞ்சம் அந்த சில சூத்திரங்களுக்கு கண்டனம் பண்ற சூத்திரம் அதுக்கு அர்த்தம் சொல்றப்ப மாத்திரம் தான் அதை கண்டனம் பண்ணிருக்காரு. வீர சொல்பமா அதிகமா பௌத்த மதத்தை கண்டனம் பண்றதுக்காக ஜாஸ்தியா அதை எடுத்துக்கல. பௌத்த மதத்தை கண்டனம் பண்றதுக்காக ஜாஸ்தியா பிரயத்தனம் பண்ணது ஆச்சாரியாளுக்கு தவிர குமாரில் பட்டாள்னுட்டு நஞ்சனே இந்த கர்ம மீமாம்சையாள்னு அவள் தான் நிறைய அதை பத்தி சொல்லிருக்கா. அதே மாதிரி தர்க்கசாஸ்திரத்தை ஆரம்பிச்சுட்டு தர்க்கசாஸ்திரத்தை ஜெகத்கர்த்தான்னு அர்த்தம், ஜெகத்கர்த்தா ஈஸ்வரன் அர்த்தம். அந்த தர்க்கசாஸ்திரத்துல உதயநாச்சாரியாள்னு நம்ம பழைய காலத்துல கிட்டத்தட்ட ஆச்சாரியாளுக்கு சமகாலத்திலேயே அவர் ரெண்டு பேர் இருந்திருக்கா. இந்த குமாரில் ஹட்டாளுங்கிறவாலும் உதயநாச்சாரியாளுங்கிறவாலும் போயிரு கார்ல எடுத்துருந்தீங்க சரி. அதனால உதயநாச்சாரியாலும் குமாரில் ஹட்டாலும் தான் இந்த பௌத்தத்தை ஈஸ்வரத்தன் இல்லைன்னு சொன்ன விஷயத்துக்காக உதயநாச்சாரியால் பௌத்தத்தை கண்டிச்சார். இந்த வேதத்து கர்மானுஷ்டானம் கிடையாதுன்னு சொன்னதுக்காக குமாரில் ஹட்டால் கண்டிச்சேன். நாங்கள் கர்மா இல்லைன்னுங்கிற அம்சத்தை வச்சுட்டு குமாரில் ஹட்டால் மீமாம்சையாளர் கர்மாவே சகல ஃபலதாக கர்மாவை பேர் வேறு கதை கிடையாது சகல மோட்சமும் கர்மானுஷ்டானத்தினால தான் அப்படிங்கிறது குமாரில் ஹட்டாலுடைய அபிப்பிராயம். அதுக்கு விரோதம் வேதம் கிடையாது கர்மாவும் கிடையாது அப்படின்ட்டு பௌத்தர்கள் சொன்னதுக்காக அவர் நிறைய அந்த பௌத்தத்தை கண்டிச்சுட்டார். உதயநாச்சாரியர் ஜெகத்துக்கத்தாக ஒரு ஈஸ்வரன் இல்லைன்னு தர்க்கசாஸ்திரத்துல ஜெகத்துக்கிறதா ஈஸ்வரன் தான் ஜெகத்துக்கெல்லாம் கர்த்தாங்கிற சித்தாந்தம் அவருக்கு. அதுக்கு விரோதமா பௌத்தால் சொல்றாள் ஏற்பட்டு உதயநாச்சாரியரை கண்டித்தார். இந்த உதயநாச்சாரியாலையும் குமாரில் ஹட்டாலாலையும் தான் இந்த பௌத்தாளுடைய வாதம் ஜனங்களுடைய மனசுல அதிகமா பரவரத்துக்கு இல்லாம அது அப்படியே நின்று வச்சு நின்றுத்த காரணம் அவர் ரெண்டு பேரும். அப்புறம் ஆச்சாரியர் வந்து இந்த ரெண்டும் சேர்ந்து கர்த்தா பலதாதா ரெண்டும் ஈஸ்வரன் தான்ட்டு அதுவும் ஆச்சாரியர் வியாசாச்சாரியால் முதல்ல சொன்னிருக்க சூத்திரத்தை அனுசரித்து ஆச்சாரியால் ரொம்ப விசேஷமா அந்த விஷயத்தில் சொல்லி சித்தாந்தம் எடுத்திருக்க. இதெல்லாம் இப்படி எல்லாம் சரித்திரம் உங்களுக்கு தெரியறதுக்காக சொன்னேன். இந்த பௌத்த மதங்கிறது இதுக்காகனுட்டு அது வாஸ்தவத்தில் நம்ம தேசத்துல பௌத்த மதத்தினுடைய தத்துவத்தை ரெண்டு விஷயத்தை ரெண்டு பேர் ஆட்சேபம் பண்ணி லோகத்தில் அவ சொல்ற அவளுக்கு சரியில்லைங்கிற அபிப்பிராயத்தை ஜனங்களுக்கு நம்பி ஒப்புமதியா பண்ணவும் குமாரில் ஹட்டாலும் மீமாம்சையாளான குமாரில் ஹட்டாலும் தர்க்கசாஸ்திரத்த பெரிய மகாவித்யான இருந்த உதயநாச்சாரியாலும் அனைவரும் ஆச்சாரியாளுடைய காலத்துல இருந்தவர்கள் எல்லாரும் அந்த அதே காலத்துல கொஞ்சம் முன்னே இருந்தவா இருந்திருக்கும். அந்த ரெண்டு பேரும் இந்த மாதிரி ரெண்டு பௌத்த மதத்தை நிறைய கண்டனம் பண்ணி அவர் பௌத்தாசியாலும் ஒரு கண்டனம் இருக்கான். ஆச்சாரியா அப்படி தனியாக ஒரு பௌத்த மத கண்டனம் ஒரு புத்தகமும் இல்லை அதுக்காக அதிகமாக கண்டனம் பண்ணவும் இல்லை. ஏன் நடுவில் வந்ததுன்னா வந்த இடத்துல சொற்ப சொற்பம் சொல்லிவிட்டாரு தவிர பௌத்த மத கண்டனத்தோடு ஒரு 100 மடங்கு அதிகமாக பண்ணிருக்கா இந்த மீனாம மத கண்டனத்தையும் இந்த சாங்கிய மத கண்டனத்தையும் ஆச்சாரியா. அவள் மாத்திரம் இந்த உதயநாச்சாரியாலும் குமாரில் ஹட்டாலும் நிறைய சொன்னதுல முக்காலே அவளுடைய புத்தகத்துல முக்காலே 3 நிமிஷம் பௌத்த மதத்தில் சொல்ல முடியாத விஷயத்தை கண்டனம் பண்றதுதான் அவளுடைய கண்டனங்கள்ல இருந்திருக்கு. அதாவது ஈஸ்வரன் கிடையாது, கர்மானுஷ்டானம் ஆச்சார கர்மானுஷ்டானம் கிடையாது. இன்னும் இந்த ரெண்டு கண்டத்துக்காக ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அம்சத்தை பிடிச்சிட்டு அந்த பௌத்தத்தில் இப்படி சொல்றது அவளை வச்சுதான் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. அது இருக்கட்டும், நான் முதல்ல ஆரம்பிச்சது ஈஸ்வரன் பலதாக்காவா இருக்கட்டும், ஈஸ்வரன் ஜெகத்துக்கு கர்த்தாவா இருக்கட்டும், அவன் கர்த்தாவா இருந்தா நமக்கு என்ன
அவன் பயராஜா இருந்தா அவன் கணக்கு கூட அவன் காட்டி செஞ்சுட்டு வரான், நான் அவனுக்கு போனேன் அப்படின்னு லஞ்சம் கொடுக்குறேன் போனோம், வேற ஒன்றுக்கும் போறதில்லை. அவன் லஞ்சத்தை கட்டுக்கிட்டு அவன் இஷ்டம் இல்லையோ, அவன் காலிக்கு அவன் பாட்டு முடிஞ்சுக்கணும். அறுபது அதிகாரி இருந்தானா அவன் செட்டப்படி அவன் பாட்டு நியாயமா இருந்தா அவன் செட்டப்படி பண்ணிட்டு போறான். அவன் கிட்ட போனாலும் நம்ம நம்ம வரது அவன் கேட்க போறதில்லை. அதனால அவன் அஜினா இருந்தானா சில விஷயங்களை கிளாரிஃபை பண்றதுக்காக போனவன்ட்டு, இல்லை அவன் கொஞ்சம் லஞ்சம் வாங்குறதா இருந்தானா அதுக்காக வேணா லஞ்சம் கொடுத்து நமக்கு நாம் தப்பு பண்ணினா கூட அந்த தப்பு அதிகமாக கொஞ்சம் மறைச்சு நாம் அதிகமாக துக்கப்படாமல் இருக்க முடியா இது பண்ணிக்கணும். அதனால ரெண்டும் இல்லாமல் இருக்கிறப்போ அப்ப அந்த ஈஸ்வரத்துல நாம் பக்தி பண்ணுவானே, பக்தினால நமக்கு காரியம் என்ன அப்படிங்கிறது ஈஸ்வரன் இருக்கானா இல்லையா நமக்கு எங்க தெரியாது ஈஸ்வரன் ஆயினால ஈஸ்வரன் இல்லை ஆயினால பக்தி இல்லைங்கிறது நாஸ்திக்கு அவர் பக்கம் இருக்கட்டும் அதை சொல்லல. இதனால நான் அனுமானம் பண்ணுவோம் ஈஸ்வரன் ஜெயத்துக்கெல்லாம் ஒரு காரியம் இருந்தானா இதுக்கெல்லாம் ஒரு காரியம் இருந்தா ஒரு கரெக்டா இருக்கிற மாதிரி இவ்வளவுக்கும் ஒரு புத்தியில உள்ள ஒரு விஷயம் வாங்கி தான் ஒன்று வந்திருக்கணும். இவ்வளவு சுகதுக்க விஷயம் வரணுமானா எல்லாம் அளந்து கொடுக்கணுமானா அளந்து கொடுக்கறதுக்கு ஒரு புத்தியில விஷயம் ஆகிடணும். அப்ப ஏற்பட்ட ஒரு பெரிய மகாபுத்தி ஒன்றும் இருக்கணும் லோகத்துல, அப்ப ஏற்பட்ட ஒரு புத்தி தான் பெரிய ஞானம் இருக்க சர்வஜானம் சர்வஜானம் மட்டும் அப்படி ஒரு வஸ்து இருக்கணும் அப்படின்னு. அப்ப ஏற்பட்ட வஸ்துனால நமக்கு என்ன காரியம், நமக்கு சம்பந்தம் என்ன அப்படிங்கிறதா இப்ப ஆலோசிக்கணும். இதுல ஆறு சாஸ்திரம் வருது, நம்ம நம்ம பழைய சாஸ்திரம் இல்லை. ஆறு சாஸ்திரம்னா வந்து தர்க்கசாஸ்திரத்துல ரெண்டு சாஸ்திரம் ரெண்டு விஷயம் இது பண்ணியிருக்கா தர்க்கசாஸ்திரத்தை, நியாயம் வைசேஷிகம்னு ரெண்டு சாஸ்திரம். அதே மாதிரி சாங்கியம்னு சொன்னேன், நம்ம சாங்கியத்தை தவிர யோகம்னு ஒன்றும் கொஞ்சம் சாங்கியத்தை ஒட்டின மாதிரி இருக்கும். அது யோகசாஸ்திரம் தனி சாஸ்திரம், சாங்கியம் யோகம் நியாயம் வைசேஷிகம். அப்புறம் மீமாம்சைன்னு சொன்னேன், மீமாம்சை. அதுக்கப்புறம் இந்த உபநிஷத் சாஸ்திரம் தான் வேதாந்தம்னு பேர் இருக்கு, அதான் நம்ம சாஸ்திரம். நம்ம ஆச்சாரியார் அந்த வேதாச்சாரியால் கழிந்து வேதாந்த சாஸ்திரம்னு பேர். ரெட்டை ரெட்டை ரெண்டு தர்க்கம் நியாய விசேஷம், ரெண்டு சாங்கியம் சாங்கிய யோகம், ரெண்டு மீமாம்சை மீமாம்சை வேதாந்தம் அப்படின்னு. நீங்க ரெண்டுக்கு பூர்வாம்சை உத்தரமாம்சம்னு சரி, யோகத்துக்கு சேஷ்வர சாங்கியம்னு சரி, நிரீஸ்வர சாங்கியம்னு சரி, அந்த இதுகளுக்கு ரெண்டும் சாங்கியம். ஒரு தர்க்கத்துக்கு ரெண்டும் தர்க்கம், நியாயம் விசேஷம் ரெண்டும் தர்க்கம், தர்க்கம் சாங்கியம் மீமாம்சை அப்படின்னு மூணு. ஒவ்வொன்றே ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு அப்படின்னு ஆறு சாஸ்திரம்னு பேர். இந்த ஆறு சாஸ்திரத்துல யோகசாஸ்திரம்னு ஒரு சாஸ்திரம், அதுக்கு இந்த ஆறு சாஸ்திரத்துக்கும் சூத்திரம் சூத்திரம்னு இருக்கு, சின்ன சின்னதாக சூத்திரங்கள் இருக்கு. அதுக்கு பாஷ்யம்னு விஸ்தாரமா அர்த்த விவரணம் பண்ணினேன், பிரியா இருந்தால் அதுக்கு பாஷ்யம் எழுதினா, ஆறு சாஸ்திரத்துலையும் பாஷ்யம் எழுதினாலுக்கு பெரிய பாஷ்யகாராலும் சரி, அதுல நம்ம ஆச்சாரியால் ஒரு பாஷ்யகார, இந்த வேதாந்தத்துக்கு பாஷ்யம் எழுதினவா ஆச்சாரிய பாஷ்யகார. இந்த மாதிரி தனியாக அஞ்சு சாஸ்திரத்துக்கும் அஞ்சு பேர் பாஷ்யகாரால் இருக்கா, அந்த அஞ்சு பாஷ அஞ்சுக்கும் சூத்திரகாரால் இருக்கா. இதுக்கு யாசர் பாபராயனும் சூத்திரகாரர் இந்த வேதாந்தத்துக்கு, அதே மாதிரி மீமாம்சைக்கு ஜெயமினி சூத்திரகாரர், சபரஸ்வாமிங்கிற ஒரு பாஷ்யகாரர். அந்த மாதிரி இந்த யோகசாஸ்திரத்துக்கு பதஞ்சலிங்கிறவர் சூத்திரகாரர், பாசங்கல யோக சூத்திரம்னு அதுக்கு பேர். அதுக்கு யாச ஆச்சாரியாளுடைய பாஷ்யம்னு சொல்றது உண்டு, இந்த ஆச்சாரியாளுடைய பாஷ்யம் இருக்கிற மாதிரி. அந்த சாஸ்திரத்துல சுவாமியை பத்தி என்ன சொல்லிருக்கேன்னு கேட்டேன், சுவாமி ஆறுன்னு கேட்டேன், சுவாமியை பத்தி அங்க சொல்லுவானே சாங்கியத்துல ரெண்டுன்னு சொன்னேன், யோகம் ஒன்னும் சாங்கியம் ஒன்றும். ஈஸ்வரன் இல்லைன்னு ஈஸ்வரன் சம்பந்தம் இல்லாம இருக்கிற சாங்கியம் கபிலருடைய சாங்கியம், கபிலருடைய மகர்ஷி சொன்னது. இந்த ஈஸ்வர சம்பந்தத்தோட கொஞ்சம் சொன்ன சாங்கியம் பதஞ்சலி சொன்னது, இதுதான் பாதங்கலம்னு பேரு. இந்த அதுதான் யோகசாஸ்திரம்னு பேரு. இந்த யோகசாஸ்திரத்துல யோகம்னா என்ன அப்படின்னு முதல்ல யோகசாஸ்திரம்னு சொல்றேன், யோகம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு, யோக சித்தவர்த்தி நிரோசகா அப்படின்னு. மனசு இப்படியே ஆடிட்டு இருக்கே, கொஞ்ச நாள் இருந்தது, கொஞ்ச நாள் ஒன்னையே நின்று, இல்லை கொஞ்ச நாள் ஒன்னே நினைக்காத, என்ன கேட்க மாட்டேங்கிறத, அந்த வித்தியை ஒன்று எத்தனையோ வித்தியெல்லாம் கற்றுக்கிறேன், சக்கஸ் எல்லாம் ஆடுறோம், எங்கேயோ ஆடுறோம், இன்னும் என்னென்னவோ சயின்ஸ் என்னென்னவோ தெரிஞ்சுக்கிறோம், ஆச்சரியமான சக்கஸ் எல்லாம் உடம்பு அவ்வளோ பழகி வச்சுக்கிறோம், சாமானிய மனுஷாவுக்கு செய்யக்கூடாத சாசீனத்தை சொன்னதெல்லாம் கேட்கக்கூடியாக புதிய சீயம் கரடி இதெல்லாம் சொன்னத்தை கேட்க முடியாது பண்ணுறோம், நம்ம உடம்பையும் அதை சொன்னத்தை கேட்க முடியாது பண்ணுறோம், எங்கெங்கயோ நாமெல்லாம் ஏற முடியாத இடத்துல எங்கெங்கயோ ஏறோம், நெருப்புக்குள்ள போடுறோம், சைக்கிளில் விடுறோம், என்னென்னவோ பண்ணுறோம், ஆச்சரியமான காரியங்கள்லாம் ஒரு இவ்வளோ பழக்கி விடுறோம், காற்று இருக்கிற புள்ளிசிங்கெல்லாம் பழக்கிறோம், இவ்வளோலாம் பழக்கிறவன் என்னென்னவோ சாமானெல்லாம் பண்ணுறோம், மனசுக்கு இருக்க மனசு நினைக்க முடியாம இருக்க முடியாத சாமானெல்லாம் வெளியில் இருக்கிற பதார்த்தங்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறோம், எலிமெண்ட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறோம், சரீரத்திலையும் அபியாசம் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறோம், வெளியில் இருக்கிற பிராணிகளையும் கண்ட்ரோல் பண்ணுறோம். கொஞ்ச நாள் சித்தத்தை நான் சொன்னத்தை நினைச்சென்று வேற என்ன நினைக்காது, இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு
இன்னவரை எவ்வளவு போகலாம் சிந்தையடக்கியே சும்மா இருக்கு. அது ஒரு ஒரு செகண்டு அதை நினைக்கிறதுக்கு முடியலையப்பா. அதுக்கு ஒரு சாஸ்திரம் வேணும். இத்தனைக்கெல்லாம் சாஸ்திரம் இருக்கு, இத்தனைக்கெல்லாம் ஒரு என்ன நூலம் இருக்கு, புஸ்தகங்கள்லாம் நிறைய போட்டிருக்கோம், வித்தியாசம் பண்றோம். இன்னொரு இது ஒன்று பாக்கி இருக்கு, யோக சித்த விருத்தி நிரோக. சித்தம் அப்படியே அங்கங்க பொங்குறத அதை கொஞ்சம் நிறுத்தணும் அப்படின்னு. சரி, அது எப்படி என்னட்டு அடுத்த சூத்திரம் தானே, யோக சித்த விருத்தி நிரோகம் சூத்திரம். இதெல்லாம் ஆறு சாஸ்திரம் சூத்திரம் இருக்கும்னு சொன்னது, சின்ன வாக்கியம் இருக்கும்னு சொன்னேன்னு இல்லையா. அந்த சித்த விருத்தி எப்படி நிற்கும், நான் ஈஸ்வரன் நினைக்கிறதுக்கு ஆரம்பி, அதனால இவா சித்த விருத்தி நிற்கிறதுக்கு ஈஸ்வரன் நினைக்கிறதுக்கு ஆரம்பி ஈஸ்வர பிரணிதானாத்வா. அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு சொன்னார், வீதராக விஷயம் வாசித்தம் யசாசமத தியானாத்வா பிரச்சர்தன தாரணாபியாம் வா பிராணஸ்ய ரசீல கடைசி பட்சத்தில் ஈஸ்வரன். இன்னும் ரெண்டு மூணு சொன்னேன், அதுக்கு அடுத்தபடி அதுக்கு அடுத்தபடி முதல்ல சொன்னது ஈஸ்வர பிரணிதானத்தினால சித்தவர்த்தி நிற்கும் அப்படின்னு முதல்ல சொன்னேன். அதுக்கு ஈஸ்வர பிரணிதானம் பண்ண முடியலன்னா ஈஸ்வரனுக்கு துணியாளா இருக்கிறவா, பிரத்யட்சமா பார்க்கறவாள், அப்பேற்பட்டவாள தியானம் பண்ணிக்கோ. இதராக அசையே இல்லாதவாள அதுவும் உனக்கு கிடைக்கலன்னா ஏதாவது ஒன்று நினைச்சு அப்படியே நினைச்சு மெஸ்மரிசம் மாதிரி அப்படியே ஒன்று நினைச்சு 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 அதே சித்தவர்த்தியை பண்ணி ஒரு மெஸ்மரிசம் மாதிரி பண்ணிக்கோ. அதுவும் சரியா சில சில சித்தத்துக்கு தான் அது வரும், மெஸ்மரிசங்கிறது எல்லாருக்கும் நல்லா வராது. இல்லைன்னா ஒரு குரு இடத்துல இருந்து பிராணனை சுவாசீனப்படுத்தி பிராணம் நின்றுதானே சித்தம் நிற்கும். திருஷ்டாந்தம் சித்தம் நின்றுதானே பிராணம் நிற்கும். சித்தம் ஒரு பெரிய துக்கத்துக்கு ஆனந்தத்திலே வந்துட்டு சித்தம் பெருமிச்சு விடும். அப்ப சித்தம் கொஞ்சம் ஒரு இடத்துல லேச்சு போயிட்டு தானே உடனே பிராணமும் கொஞ்ச நேரம் நிற்கிறது, கொஞ்ச நேரம் நின்றுட்டு தானே பிராணம் அதுக்கு தான் பெருமிச்சா வர்றது. அதுவும் சேர்த்துனா கொஞ்ச நேரம் மூக்க விடுச்சுட்டு அப்புறம் பெருமிச்சா வர மாதிரி கொஞ்ச நேரம் பிராணம் தானா நிற்கிறது சித்தம் நின்றுதானே. சித்தம் ஒரு இடத்துல துக்கத்திலேயே ஆனந்தத்திலேயே ரொம்ப திருஷ்டர சட்டம் செய்ய போயிட்டு தானே அப்ப சுவாசமும் நிற்கிறது. சுவாசத்தையும் சித்தத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அதனால கடைசியில பிராணாயாமத்தினால அதுன்னு மூணாவது பட்சமா கொஞ்சம் முதல் காரணம் ஈஸ்வர சக்தியினாலதான் சித்த ஈஸ்வர தியானத்தினாலதான் சித்தவர்த்தி நிற்கும் அப்படின்ட்டு சொன்ன. அந்த ஈஸ்வரன் ஆறு ஈஸ்வரன் தொடர வேண்டியது எதுக்காக, சித்தவர்த்தி நிரோகங்கிற யோகசாஸ்திரத்துடைய ஒரு கோலா இருக்கிறதுனால அதுக்கு சாசன ஈஸ்வரன் சொன்னதுனால அந்த ஈஸ்வரனை பத்தி ஆறுன்னு ஒரு லட்சணம் சொல்ல வேண்டியது அவருக்கு. அப்படின்னா அதுக்கு ஒரு சூத்திரம் போட்டா எடுத்தாங்க ஆசை அபராமிருஷ்ட புருஷ விசேஷ ஈஸ்வர. நமக்கு என்னென்னமோ குறைகள்லாம் இருக்கு இல்லையோ, கஷ்டம் வருது, துக்கம் வருது, கர்ம ஒரு பக்கம் பிடிச்சிருக்கிறது, கர்ம பக்கம் வருது, இன்னும் என்னென்னமோ பாக்கி இருக்கு, குறை இருக்கு, துக்கம் வேற இருக்கு, குறை வேற இருக்கு, ஆசை வேற இருக்கு. இதெல்லாம் ஒன்றும் இல்லாத வட்டுக்கும் பிறந்த மோனிக்கு அறிவு இருக்கணும், நல்ல அறிவு இருக்கணும். இது பட்டா கட்ட மாதிரி இருக்கணும். குறையிலேயே சில ஒன்றும் மந்தியா ஒன்றும் தெரியாம இருக்கு, நல்லா கிடக்கு, வெறும் கல் இருக்கு, அதுக்கு சேர்த்துனே இல்லைன்னு சொல்லுவோம். அறிவே இல்லாத கல் இருக்கு, அதுக்கு மோசமும் இல்லை பந்தமும் இல்லை அதுக்கு. ஆனாலும் சில பேர் பிறவையிலேயே ஒன்றும் தெரியாம என்ன சொன்னாலும் கேட்க தெரியாம சொன்னாலும் தெரியல, பார்த்தாலும் தெரியல, எனக்கு வேண்டும் தெரியல, ஆபாசம் நல்லது ஒன்றும் தெரியல, அப்படி சில குழந்தைகள் கொடுத்துருக்குது. அப்ப அதுவும் மோட்சத்தடைஞ்சது மாதிரி தானே அது, அதுக்கு சித்தவர்த்தி ஒன்றும் அசையிலே அது ஒரு மோட்சம்னு தெரிஞ்சுக்கலாமே, அது பிரயோஜனம் இல்லை, அது ஒரு பாபத்தினுடைய பலம் அப்படி வர்றது. அந்த தினம் போயிட்டு இன்னும் கொஞ்சம் துக்கம் ஜாஸ்தி வரத்தான் செய்யும் இருக்கு. பின்ன என்னென்ன உலகத்துக்குள்ள எவ்வளவு மகாபுத்தியமான இருக்கானோ, திருஷ்யத்தே தத்ரியா புத்தியா சூக்மயா சூக்ம தரிசிவி இப்படின்னு உபனிஷத்து வாக்கி ஒன்றிருக்கு. சுரஸ்யசாரா நிஷிதா துரத்தியா. அவனுடைய யுத்தி எப்படி இருக்கணும்னா, இந்த கத்தி நல்ல சூக்மா வேலை செய்ய முடியாத கத்தி இருக்கு, அந்த கத்தியினுடைய ஒரு கூறு எவ்வளவு கூறா இருக்கோ அவ்வளவு கூறா இருக்கணும். அவனுடைய புத்தி அவ்வளவு புத்திமானா இருக்கணும். புத்தி திடமா இருந்து எனக்கு காமம் இல்லை, எனக்கு குரோகம் இல்லை, விஷயமே தெரியல அப்படின்றது தானே அந்த திடம் எப்பவும் சாஸ்வதமா இருக்காது. அதனால அந்த பாபம் நிறுத்தானே திரும்பியும் துக்கத்துக்கு தான் வந்து விடுவது ஒரு பாபம் பண்ணுவாங்க. அதனால மகா புத்திமானா இருக்கணும். ஆனா பட்ட கட்ட மாதிரி எந்த துக்கம் வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் அவனுக்கு துக்கமாகவே பண்ணக்கூடாது, கஷ்டமாகவே பண்ணக்கூடாது, ஆனந்தமாக இருக்கணும், மகா புத்தியமாக இருக்கணும். ஒரு விஷயம் தெரியாததுன்னு இருக்கக்கூடாது, அவனுக்கு தெரியறதுக்கு சக்தி இல்லை, அதனால அவன் ஒன்றும் அவனுக்கு கஷ்டமும் இல்லை, துக்கமும் இல்லைன்னு பைத்தியமாக இருக்கான், அதனால துக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது பிரயோஜனம் இல்லை.
ஒரு பாபகுணம் அந்த பாபகுணம் நிறுத்தியானே திரும்பியும் துக்கம் ஜாஸ்தியாக இருந்துருக்கு. அதனால எப்பவும் ஆனந்தமா இருக்கணும். மகாபுஷாடு எல்லாம் தெரியணும் எனக்கு, புத்திய ஒரு கொஞ்சம் கூட குறைவு இருக்கக்கூடாது. அவ்வளவு இருந்து பெண்ணும் கிளேசமோ கர்மமோ விவாகமோ ஆசையமோ, அதுக்கு கிளேசம் கர்மம் விவாக ஆசையம் இதுக்கெல்லாம் தனித்தனி டெஃபரன் செஞ்சிருக்கா. கிளேசம் தான் என்ன, கர்மம் தான் என்ன, விவாகம் தான் என்ன, ஆசையம் தான் என்ன, தனித்தனி டெஃபரன் செஞ்சிருக்காது விவசாயத்தில். அப்படி ஈஸ்வரன்னா இப்பேற்பட்டவன் ஈஸ்வரன். என்ன இப்ப லட்சணம் சொல்லுவானே இந்த புத்தகத்துல ஒரு சூத்திரத்துல கேட்டா, யோகம்னா சித்தவருத்தி நிரோகம்னு சொல்லிட்டார். சித்தவத்து நிரோகம் பண்ணணுமானா அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னார். அவருடைய அபிப்பிராயம் ஈஸ்வரத்தினுடைய தியானம்னு சொன்னார். ஈஸ்வரன் ஆறுன்னு சொல்ல வேண்டியிருந்தது. ஈஸ்வரன் ஆறுன்னா இந்த மாதிரி கிரேசகர்ம விபாக ஆசை ஒன்றும், எந்த துக்கம் வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த சபலம் வந்தாலும், ஒன்று நாளையும் கூட அசையாம நிறைய எல்லாம் தெரிஞ்சிருந்து எது வந்தாலும் அசையாம ஆனந்தமா இருக்கிறவர். கொஞ்சம் கூட சித்தத்துல அசைவு இல்லாம இருக்கிறவர் ஈஸ்வரன். அப்படி ஒரு லட்சணம் சொன்னார். சரி இருக்கட்டும். ஆனா அந்த யோகசாஸ்திரத்துல பாக்கி எல்லாம் சாங்கியால் மாதிரி, அதுவும் ஒரு சாங்கியம் சொன்னேன். அது மட்டும் பார்த்தோம்னா ஈஸ்வரன் ஜெகத்கர்த்தா இல்ல பலதாதாவா, அதுவும் நமக்கு சந்தேகம். அவர் பலதாதாவா இருந்தா என்ன, அவர் கர்த்தாவா இருந்தா என்ன, நாம நமக்கு என்ன காரியம் வராதாகணும், ஒரு காரியம் தான் வராதாகணும். என்ன காரியம், எவரை நினைச்சா யாரை நினைக்கிறவோ நாம் அவாளாயிடுறோம். கொஞ்சம் கூட சித்தத்தை சலனம் இல்லாமல் ஒரே நிவாதஸ்த தீபவத்துன்னு நிவாதஸ்தனா இந்த விளக்கு ஏற்றி விட்டுட்டோம்னா, இந்த ஏற்றின விளக்கு காற்று அடிச்சு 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 காற்று அடிக்கிறப்பெல்லாம் காற்று இருந்தாலும் சரி இல்லாமல் அது போயிட்டுக்கும், கொஞ்சம் கொஞ்சமா ஆடிண்டே தான் இருக்குது. ரொம்ப உள்ள வச்சு காத்தே இல்லாம கொஞ்சம் கூட அசைவு இல்லாம அதுக்கு அதையும் சாத்திட்டு அந்த இடத்துலையும் கொஞ்சம் ஒரு சூட்சமான ஒரு சலனம் கூட வாயுக்கு இல்லாம இருக்க முடியாத இடத்துல பார்த்தோம்னா ஒரு க்ஷணம் கொஞ்சம் நேரி அப்படியே இந்த விளக்கு நிவாதஸ்த தீபவத்துன்னு சொல்றது, வாதம் இல்லாத இடத்துல இருக்கக்கூடிய தீபம் அப்படியோ அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி எப்பவும் இருக்கக்கூடிய ஒன்றுக்கான எவனுடைய சித்தம் இருக்குமோ, அப்படி ஒருத்தனுடைய சித்தம் இருந்ததானா அவனை நம்ம நினைச்சவானா, ஈஸ்வரனுக்கு ஒரு சித்தம் இருக்குன்னு வச்சுக்கோ, அவனை நம்ம நினைச்சவானா நாமும் அவனாக ஆயிடலாம். நாம் ஒருத்தனை நினைச்சு ஏதாவது ஒன்று பண்ணிதானே நம்ம இப்ப இருக்கிற இந்த மனசு நம்ம சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறத, சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறது, சொன்னபடி கேட்கறதுக்கு சித்தவத்து நிரோகம் பண்றதுக்கு யோகத்துக்கு சாதனைப்படுகிறதுக்கு படுத்திக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னா, எவனானப்போ எப்பவும் அசையாமல் கொஞ்சம் கூட எல்லாத்தையும் அறிஞ்சுண்டு ஆனாலும் பட்டகட்டையை போல ஒருத்தன் இருந்தான்னா அவனை பிடிச்சிட்டு நாம் கரையேறலாம். அப்படி ஒருத்தவங்க கூட எல்லாம் இருந்துட்டானா, எல்லாரும் நம்மகிட்ட இருந்துட்டாளா, அதான் அவளுடைய அபிப்பிராயம். சாயங்காலம் செல்லாம் சாமியும் கிடையாது, எல்லாம் நம்ம மாட்டம் ஜீவாதா என்ன மீனாம்சர் கர்மாவதான் சொல்றதும் சரி, சாயங்காலம் சொல்றதும் சரி, ஜீவன்கள் நிறைய இருக்கா, எல்லாரும் நம்ம மாட்டம் இருக்கா அப்படின்ற எல்லாரும் நம்ம மாட்டம் இருந்துட்டாள்னா நாம் எவனை பிடிச்சிருந்து கரையேறது. அப்போ எந்த காலத்திலையும் நாம் எந்த நிலையில எந்த நிலையை நாம் அடையணும்னு சொல்றோமோ, சித்தம் கொஞ்சம் கூட அசையாமல் எல்லாம் தெரிஞ்சுட்டு நல்ல ஞானம் சூர்ஹுத்தி மனையா இருந்துட்டு புத்தி, கொஞ்சம் கூட சித்தம் அசையாமல் அலையாமல் கஷ்டப்படாமல் காமத்தில் ஈடுபடாமல் துக்கத்தில் ஈடுபடாமல் பயத்தில் ஈடுபடாமல் அசைய வராமல் ஒன்றும் இல்லாமல் எதுவரத்துக்கு வேண்டிய சாமான் இருந்தாலும் அது பாட்டுக்கு ஆனந்தம் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு ஆனந்தமா சிரிச்சுட்டு காரியங்களை என்ன செஞ்சுட்டு அப்படி சந்தோஷமா இருக்க முடியாது நமக்கு வரணுமானா, அதான் நமக்கு நிலை வரணும். அப்படி ஒருத்தன் எப்பவும் இல்லாத போனா எவனை பிடிச்சிருந்து நாம் இந்த மாதிரி நிலை அடைகிறது, நமக்கு வழியே இல்லை, ஒருத்தருக்கும் மோட்சத்துக்கே இடம் இல்லை. ஆகையினால இப்போ ஏற்பட்ட சகல உத்தம குணங்களும் பூர்ணமா இருந்து ஞானத்தினுடைய எல்லை எவ்வளோ அவ்வளவு அந்த பூர்ணமான ஜானமும் இருந்து அவன் ஒன்னரையும் நிர்லிப்தனா இருந்து அபராமஷ்டா ஒரு ஸ்பரிசம் அவனுக்கு இல்லாமல் நித்யசுத்த புத்த முக்தஸ்வாவம்னு ஆச்சாரியர் அடிக்கடி எழுதுகிறோம் பாஷ்யத்துல. நித்யசுத்தன் நித்திய புத்தன் நித்தியமுக்தன் அவனுக்கு எப்பவும் சுத்தன். அழுக்குங்கிறது நமக்கெல்லாம் இருந்து அந்த அழுக்க அலம்பி தொடச்சி ஆகணும். அழுக்கு இருந்தானா அழுக்கு தொடக்கிறதுக்கு ஒரு சாமான் இருந்தானா, அழுக்கை போட்டு தேய்ச்சி அலம்புறதுக்கு ஒரு சாமான் இருந்தா தான் இந்த அழுக்கு போகும். அழுக்கு தேய்க்கிறதுக்கு சாமானே இல்லாம அழுக்கப்படி போகும். அந்த சாமான் தான் ஈஸ்வரன். ஏதோ ஒன்றும் அழுக்கு நம்ம இருக்குன்னு தெரியுது, சஞ்சலம் நமக்கு இருக்குன்னு தெரியுது. சஞ்சலனவுக்கு இருக்குன்னா ஒரு கெட்டியான சாமான் பிடிச்சா தானே ஆடுறவனுக்கும், அதுக்கு கெட்டியான சாமான் ஒன்று வேணும், அவன் தான் ஈஸ்வரன்.
அதனால ஜெகத்துக்கு சிருஷ்டிகர்த்தாவா பலதாதாவா அவன் இருந்துட்டு போட்டும், அது இருக்கிறான், அது இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டாம் நம்ம. அதனால நமக்கு ஈஸ்வரனுக்கு அறியவே இல்லை. நமக்கு நம்முடைய அழுக்கெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கு அவன் சுத்தமா இருக்கணும், நம்முடைய சலனத்தெல்லாம் சஞ்சலத்தை எல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கு அவன் மகா கட்டியா இருக்கணும். அதுதான் ஈஸ்வரனுக்கு ருத்ரன்னு வேறு பரமேஸ்வரனுக்கு. பவாய தேவாய நமஹ, சர்வாய தேவாய நமஹ, ஈசானாய தேவாய நமஹ, பசுமதியே தேவாய நமஹ, உக்ராய தேவாய நமஹ, ருத்ராய தேவாய நமஹ, பீமாய தேவாய நமஹ, மகதே தேவாய நமஹ. மகதே தேவன மகாதேவன் பெறுவனு, மகாதேவன் மகாதேவன் மகதா மகான் தேவா மகாதே மகாதே மகதே தேவாய நமஹன்னு சொல்றது. மகாதேவன் பெறுவனுக்கு அவனுக்கு ருத்ரன்னு பேரு. ருத்ரன் ரெண்டு மூணு அர்த்தம் இருக்கு. இவரெல்லாம் அழடிக்கணும்னு அர்த்தம், அழுகையெல்லாம் போக்கணும்னு அர்த்தம். இன்னும் நிறைய அர்த்தங்கள் இருந்தோ, பயநாசனான்னு சொல்றது. ஈஸ்வரன் எல்லா இடத்துலயும் எல்லாரும் திடுக்கிடுக்கிடுன்னு நடுங்கிட்டு இருக்கிற அலோகத்துல, எதையோ பார்த்து நடுங்கிற அலோகத்துல. முதல்ல உனக்கு மரணம் தான் நடுங்கிற, அதுவும் தேவையில்லை. தேதி கிட்டுன்னா உடனே இருக்கு, என்னாவது பண்ணி அது இன்னும் நீட்டலாமா நீட்டலாமான்னு பார்த்துட்டு, நாமும் சரி நமக்கு வேண்டிய வேலையும் சரி எல்லாரும் சேர்ந்து மரணம்னா பெரிய பயம் நமக்கு இருக்கு. ஒரு திரவிய நஷ்டம், ஒரு அவமானம், எல்லாத்துலயும் அநேக விஷயங்கள்ல ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு இன்னொரு குடும்பத்துல சிரமங்கள் இதற்கண்டாலும் பயம்னு நமக்கு இருக்கு. அதனால பயத்தை காட்டுறவும் என்ன, நம்மளாம் ரொம்ப குழந்தைகளா இருந்தா கொஞ்சம் பயமுறுத்திதான் ஆகணும். ரொம்ப குழந்தைகளா இருக்கும், ரொம்ப குழந்தைகளா இருந்தா ஒண்ணு தெரியாத குழந்தைகள்லாம் கொஞ்சம் பயமுறுத்திதான் ஆகணும். அவளுக்கு அந்த பயமுறுத்துறதும் அவளுக்கு அந்த குழந்தைகளுடைய சேமத்துக்காகத்தான் விஷயம் எல்லாத்தையும் இப்படியா அவன் ருத்ரம்னு பயத்துக்கு சொன்ன அர்த்தம். கடைசியில அவனிடத்துல அன்பு வந்துட்டு தானா எல்லா துக்கமும் எனக்கு நிவர்த்தி ஆயிடுறது. அதுக்காக சொன்ன கட்ட கட்டையாட்டம் இருக்கான்னுறதுக்காக, அவ்வளவு கெட்டியா இருக்கான் சுவாமிங்கிறதுக்கு வேதம் ஒரு வாக்கியத்தை சொல்றப்போ சொல்லிட்டு, எஸ்மா பரம் நா பரம கிஞ்சித் எஸ்மா நானியோ நத்யாயோஸ்தி கஷ்டித் விருக்ஷ இவஸ்தப்தோ திவிதிஷ்டத்யே கஸ்தே நேதம் பூர்ணம் புருஷே ந சர்வம் தே நேதம் பூர்ணம் புருஷே ந சர்வம். ஒரு பெரிய புருஷன், அதனால நிறைஞ்சிருக்கு, எல்லாம் நிறைஞ்சிருக்கிறது அவனால, அவன் தான் இருக்குன்னு கடைசியில் முடிச்சிருக்கு. அவன் எப்படி இருக்கான்னா, விருட்ச இவ ஸ்ரத்தா திவிதிஷ்டத்யேகா ஸ்வத்தந்தான். அவன் எப்படி இருக்கான்னா, மரம் கொஞ்சம் கூட அசவில்லாம எந்த ஒரு சிரமப்படுத்தினாலும் சிரமம் தான் அந்த மரத்துக்கு, ஆடாமல் அசையாமல் நலுங்காமல் சரணம் இருக்கிறதா கூட விரியல் இருக்கு. அதுதான் பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்தியர்த்தம் குரு பாத பூஜாம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவை பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஶ்ரமசிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வபீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ. கருணாசாகராய நமஹ.
ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ, சர்வசராச்சர ஹ்ருதயஸ்தாய நமஹ, ஓம் பக்த பரிபாலக ஸ்ரேஷ்டாய நமஹ, தர்ம பரிபாலகாய நமஹ, ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ, ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ, சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, பிரம்ம விஷ்ணு சிவைக்கிய ஸ்வரூபாய நமஹ, காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ, கைலாச சிகரவாசாய நமஹ, ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ, சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ, லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ, ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ, சர்வ பாபஹராய நமஹ, தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ, பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ, சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ, சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ, சர்வலோக பிதாமஹாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, நானாவித புஷ்பார்ச்சித பதாய நமஹ, ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ, பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ, சர்வஜ்ஞாய நமஹ, சர்வசராச்சர வியாபகாய நமஹ, அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ, மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ, அபயஹஸ்தாய நமஹ, பயாபஹாய நமஹ, யஜ்ஞ புருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞ சம்பன்னாய நமஹ, யஜ்ஞ சஹாயகாய நமஹ, யஜ்ஞ பலதாய நமஹ, யஜ்ஞ பிரியாய நமஹ, உபமான ரஹிதாய நமஹ, ஸ்படிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக் யஜிஸ் சாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமே ஷரீராய நமஹ, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண வில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரசப்ரியாய நமஹ, பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்திரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலோஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹ்ருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ,
சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ. காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ. ஜிதேந்திரியாய நமஹ. சரணாகத வத்சலாய நமஹ. ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ. டமருகநாத வினோதாய நமஹ. விருஷபாரூடாய நமஹ. துர்மத நாசகாய நமஹ. ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ. மிதாஹாராய நமஹ. மிருத்யுமோசக சக்தியாய நமஹ. ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ. தாசானுக்ரஹ காரகாய நமஹ. அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ. சர்வலோக க்யாத சீலாய நமஹ. வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ. ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ. குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. பரமேஷ்டி குருப்யோ நமஹ. பராத்பர குருப்யோ நமஹ. குரு பரம்பராபியாம் நமஹ. குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம். நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாழ்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா ஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா
ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றே யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னனடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிதன் ஆடுமே நெட்டையிலாவுடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனைக் காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலை மகள் காண திருச்சிற்றம்பலம்.
பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவா சரணம்.